வணக்கம் நண்பர்களே, இது மோட்டர்பைக் தமிழ். நான் மெக்கானிக் ராம்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இது Tvs 50 மாடலு பவர் பார்ட்டு. இதுக்கு இன்ஜின் எப்படி நம்ம டிஸ்மேண்டில் பண்ணணும் அப்படின்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு முதல்ல வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்ஜின் எப்படி கழுவணும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.